सम ऑफ फ्रूट्स माइनस नाइन प्रोडक्ट ऑफ फ्रूट्स प्रोडक्ट ऑफ फ्रूट्स अब ट्वेंटी ओके ओके नम क्वाड्रेटिक इक्वेशन फाइंड पड़नों सो क्वाड्रेटिक इक्वेशन फाइंड पड़े फार्मूला अब एक्स स्क्वायर माइनस सम ऑफ रूट्स इनटू एक्स प्लस प्रोडक्ट ऑफ फ्रूट्स इक्वल टू जीरो क्वाड्रेटिक इक्वेशन फॉर्म पड़े फार्मूला सर पड़वा इतना माइनस प्लस विटा अब पड़वा एक्स वो मरदा सर फार्मूला वन का टू टाइम थ्री टाइम नहीं पड़ी पाटेटे अद प्रोसीड पड़ी की फार्मूला मरदरा माइनस प्लस पटरादी सर ओके एक्स स्क्वायर माइनस सम ऑफ फ्रूट्स वैल्यू अब ना पारें माइनस नाइन इनटू एक्स प्लस प्रोडक्ट ऑफ फ्रूट्स वैल्यू ट्वेंटी इक्वल टू जीरो सर एक्स स्क्वायर माइनस इनटू माइनस प्लस नाइन एक्स प्लस ट्वेंटी इक्वल टू जीरो इधर वंदे नमक तेवियान क्वाड्रेटिक इक्वेशन सम ऑफ फ्रूट्स प्रोडक्ट ऑफ फ्रूट्स कुड़ता इधर फार्मूला सर एक्स स्क्वायर माइनस सम ऑफ फ्रूट्स इनटू एक्स प्लस प्रोडक्ट ऑफ फ्रूट्स इक्वल टू जीरो सो एक्स स्क्वायर अंदर वैल्यू सब्स्टिट्यूट करना वैल्यू मिल जाता सर ओके पारें सेकंड सम 5/3 एंड 4 ओके सॉल्यूशन गिवन सम ऑफ फ्रूट्स सम ऑफ फ्रूट्स अब 5/3 அடுத்து product of fruits four sum of fruits 5/3 product of fruits 4 மா formula என்னன்னா x minus sum of fruits into x plus product of fruits equal to 0 so x நம்ம values substitute பண்ணிக்கலாம் sum of fruits என்ன அப்படினா 5/3 into x प्लस प्राक्ट फ्रूट्सो वैल्यू फोर ईक्वल टू जीरो सर पारें इं थ्री इतना सो इंम एक्सर फोर नाम वो एलसीएम एना इप्ली मल्टिपल पड़ो पड़ी आगना थ्री एक्स स्क्वायर माइनस फाइव एक्स प्लस थ्री फोर सर ट्वेल्व डिवाइडेड बाय थ्री ईक्वल टू जीरो वो सो थ्री इंटू जीरो पड़े जीरो आो ए थ्री एक्स स्क्वायर माइनस फाइव एक्स प्लस ट्वेल्व ईक्वल टू जीरो वो नमक देवान quadratic equation which is the required quadratic equations சரிங்களா third sum minus 3/2 and minus 1 கவனிங்க அதே மாதிரி தான் given sum of fruits minus 3/2 product of fruits equal to minus 1 சரிங்களா நாம என்ன calculate பண்ணனும் quadratic equation find பண்ணனும் சரிங்களா formulas write பண்ணலாம் x square minus sum of roots into x plus product of roots equal to 0 so x square minus sum of roots அப்படிங்கிறது என்னன்னா minus 3/2 into x plus product of roots என்னன்னா minus 1 equal to 0 சரிங்களா அப்ப x square minus into minus plus 3/2 into x प्लस इंटू माइनस माइनस वन ईक्वल टू जीरो सर अब अदारे टूव वह मल्टिप्ले पड़को अब टू एक्स स्क्वायर प्लस थ्री एक्स माइनस टू डिवाइडेड बाय टू ईक्वल टू जीरो नेक्स्ट वो टू वो जीरो को मल्टिप्ले पड़े जीरो आो टू एक्स स्क्वायर प्लस थ्री एक्स माइनस टू ईक्वल टू जीरो विच इज दि रिक्वायर्ड क्वाड्रेटिक इक्वेशन इतने वो टू मार्क्स वो सब्डिवीशन केपा एदू कु केपा सो टू मार्क्स फोर्थ वन माइनस टू माइनस ए होल स्क्वायर ए प्लस फाइव होल स्क्वायर सॉल्यूशन गिवन सम ऑफ रूट्स equal to minus
2 minus a whole square. அடுத்தது என்ன அப்படினா product of roots equal to a plus 5 whole square. சரிங்களா ஓகே இப்போ நாம என்ன கால்குலேட் பண்ணனும் quadratic equation. So x square formula write பண்ணிக்கலாம் minus sum of roots into x plus product of roots equal to 0. So x square minus sum of roots என்னன்னா minus 2 minus a whole square into x plus product of roots என்னன்னா a plus 5 whole square equal to 0. Next step என்னன்னா x square minus into minus plus 2 minus a whole square into x plus a plus 5 whole square which is equal to 0. 2 minus a whole square into x plus a plus 5 whole square. 2 minus a. Okay. இது வந்து நாம் அப்படியே வெச்சுக்கலாம். இது வந்து நாம் expand பண்ணம் இந்தி அவசியும் இல்லா. சரிங்கள் இது வந்து நமல்க்கு தேவியான quadratic equation. Next room find the sum and product of roots for each of the following quadratic equations. அதாவது என்னனா நம்ம quadratic equations குடுத்துருவாங்க. அதில வந்து நம்ம sum of roots product of roots find பண்ணம். Before previous sumல என்ன பார்த்தும் நான் sum of roots product of roots குடுத்துடாக நாம் வந்து quadratic equation find பண்ணம். So இது வந்து அப்படியே reversed. சரி okay first sum x square plus 3x minus 28 equal to 0. சரிங்களா பாருங்க இப்ப நாம் என்ன calculate பண்ணம்னா given x square plus 3x minus 28 equal to 0. சரிங்களா இப்பு நாம் என்ன calculate பண்ணும் to find sum of roots. Sum of roots. That is, அதை நாம் எப்படி சொல்லான் alpha plus beta அப்படின் சொல்லான் என்ன சொல்லான் alpha plus beta சொல்லான் so இதுக்கு என்ன அப்படினா formula வந்து minus b by a என்ன formula minus b by a சரி okay next என்னா product of roots product of roots that is இது எப்படி சொல்லான் alpha beta அப்படின் சொல்ல இது என்ன சொல்லா alpha beta சொல்லா இதுக்கு formula என்ன அப்படினா c by a என்ன formula c by a okay previously நாம் இந்த quadratic equation பார்த்துடு இதில வந்து a value என்ன b value என்ன c value என்ன நாம் find பண்ணி எல்துயிருந்தும் சொல்லா இங்கு மலத்து இந்த சைல் எல்துயிருந்தும் நீங்கள் எல்தும் போது இதுக்கு கீல் எல்துக்கோங்க பாருங்க x squareக்கு பக்கத்தில் இருக்கிறது a x square உடை coefficient தா a x உடை coefficient வந்து b constant அதாது lastல இருக்கிறு constant அம் வந்து c so here a உடை value என்னன்னா 1 b உடை value என்னன்னா 3 c உடை value என்னன்னா minus 28 சரிங்களா okay இப்பு நாம் இது அப்படி apply பண்ணலாமா so sum of roots equal to minus b by a so minus b உடை value என்னன்னா 3 divided by a உடை value என்னன்னா 1 so minus 3 by 1 என்னன்னா minus 3 சரிங்களா அடுத்தது c by a c உட value என்னா minus 28 a உட value என்னா 1 so which is equal to minus 28 ஓக்கேங்களா அவளதான் அடுத்தது second sum x square plus 3x equal to 0 given x square plus 3x equal to 0 here பாருங்க a உட value என்னனா x square உடை coefficient தா a உட value 1 b உட value என்னனா x உட coefficient தா b so b உட value 3 c உட value என்னனா constant constant இங்க எதுன் பாருங்க எதுமே இல்ல so c உட value என்னனா 0 சரியாம் okay இப்பு நாம் என்ன calculate பண்ண போரோ அப்படினா to find sum of roots calculate பண்ண போரோ sum of roots which is equal to formula என்னனா minus b by a minus b ஓட value என்னனா 3 by a ஓட value என்னனா 1 so answer is minus 3 next என்ன கண்டுப்புடிக்குனோ அப்படினா product of roots இதுக்கு formula என்னனா c by a c ஓட value என்னனா 0 a ஓட value என்னனா 1 0 by 1 என்னனா 0 செரிங்களா so product of roots அப்படிங்கரது 0 sum of roots அப்படிங்கரது என்னனா minus 3 next third sum 3 plus 1 by a which is equal to 10 by a square சரி okay இது பார்த்தீங்க அப்படினா நம்மிலுக்கு ஒரு quadratic equation typeல இல்ல so நாம் இந்த sum என்ன பண்ணும் அப்படினா நம்ம ஒரு quadratic equation இந்த sum வந்து நாம்
கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து ஏ வேல்யூ பி வேல்யூ சி வேல்யூ எழுதிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து சம் ஆஃப் ஃபுட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் ஃபுட்ஸ் போட முடியும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ கிவன் த்ரீ பிளஸ் ஒன் பை ஏ ஈக்குவல் டு டென் பை ஏ ஸ்கொயர். சரியா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா மல்டிப்ளை பை ஏ ஸ்கொயர் பண்ணுறேன். என்ன வரும் இங்கே பண்ணிங்கன்னா த்ரீ ஏ ஸ்கொயர் வரும். இது வந்து ஏ ஸ்கொயர் பை ஏன்னு வரும். இது வந்து டென் ஏ ஸ்கொயர் பை ஏ ஸ்கொயர் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போது த்ரீ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஒரு ஏ ஸ்கொயர் ஒரு ஏ கேன்சல் ஆகிடும். நம்மளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ஏ மட்டும் இருக்கும், விச் இஸ் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். ஸோ டென் மட்டும் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சைடு எழுதும்போது த்ரீ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏ மைனஸ் டென் ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற குவாரடிக் ஈக்குவேஷன். ஸோ இந்த குவாரடிக் ஈக்குவேஷன்லேருந்து இது நம்ம வந்து ஏ வேல்யூ என்ன, பி வேல்யூ என்ன, சி வேல்யூ என்னன்னு எழுதிட்டு நம்ம சம் ஆஃப் ஃபுட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் ஃபுட்ஸ் கால்குலேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, ஹியர் ஏ வேல்யூ என்ன அப்படின்னா த்ரீ, பி வேல்யூ என்னென்னா ஒன்று, சி வேல்யூ என்னென்னா மைனஸ் டென். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா சம் ஆஃப் ஃபுட்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பி பை ஏ. ஸோ மைனஸ் என்ன, மைனஸ் பியோட வேல்யூ என்னென்னா ஒன்று, பை ஏவோட வேல்யூ என்னென்னா த்ரீ. நெக்ஸ்ட் என்னென்னா ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் விச் இஸ் ஈக்குவல் டு சி பை ஏ, சியோட வேல்யூ என்னென்னா மைனஸ் டென், ஏவோட வேல்யூ என்னென்னா த்ரீ. ஸோ மைனஸ் டென் பை த்ரீ தான் வந்து சம் ஆஃப் ஃப்ரூட் ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன்மா த்ரீ ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஒய் மைனஸ் ஃபோர் ஈக்குவல் டு ஜீரோ. அதே மாதிரி தான் given 3y square minus y minus 4 equal to 0. Here a value என்னனா 3, b value என்னனா minus 1, c value என்னனா minus 4. சரியா? இப்போ நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும், சம் ஆஃப் ஃப்ரூட்ஸ் கால்குலேட் பண்ணணும். டு ஃபைன் சம் ஆஃப் ஃப்ரூட்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பி பை ஏ, மைனஸ் பியோட வேல்யூ என்னென்னா மைனஸ் ஒன், பை ஏவோட வேல்யூ என்னென்னா த்ரீ. ஸோ நம்ம இதை எப்படி எழுதலாம், ஒன் பை த்ரீன்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இட் இஸ் ஈக்குவல் டு சி பை ஏ, சியோட வேல்யூ என்னென்னா மைனஸ் ஃபோர், ஏவோட வேல்யூ என்னென்னா த்ரீ. அவ்வளோதாம்மா. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சம் ஆஃப் ஃப்ரூட்ஸ்க்கு என்ன ஃபார்முலா, ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ்க்கு என்ன ஃபார்முலான்னு நம்ம வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ மைனஸ் வந்து மாற்றி போட்டக்கூடாது. சம் ஆஃப் ஃப்ரூட்ஸுக்கு தான் மைனஸ் வரும், ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ்க்கு மைனஸ் வராது. ஸோ அதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து என்னென்னா டூ மார்க்ஸ் அம்சமாக. ஸோ நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான் இந்த எக்ஸசைஸில் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து குவாரடிக் ஈக்குவேஷன் ஃபைன் பண்ணுறக்கான ஃபார்முலா, இன்னொன்று வந்து என்னென்னா சம் ஆஃப் ஃப்ரூட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் கால்குலேட் பண்ணுறக்கான ஃபார்முலா. இந்த ரெண்டு ஃபார்முலா தான் இந்த எக்ஸசைஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். சரிங்களா? ஓகேம்மா, உங்களுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த சம்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.